Hey guys, we are going to talk about unboxing a laptop. That means we have a laptop on our channel. That means channel konja developer nammalo konja konja equipments vandu vaangi podavenu so adhu mari paadina laptop vandu vaangirukku so and laptop vandu unga kitta opening kaamikalam appdina that's means unboxing kaamikalam ena laptop vaangirukku paadina LENOVO laptop da vaangirukken 1 TB hard disk vaangirukken 8 GB ram vaangirukken then vandu paadina 7th generation da vaangirukken rate paadina kitta tatta paadina 34000 engalukku vandu amount so adhu ungalku eppdi irukke appdin solla and laptop vandu unga kuda share panna virumbara so vaangirukken laptop ah kaamikiren that means paadina indha laptop da naanga vaangirukkom theriyuda LENOVO So, this is what we are going to do, unboxing. Okay? This is unboxing, then we will see what we are going to do. Laptop is where we are going to do. So, we will see the laptop. If you like this video, please like and share. Subscribe and click the bell icon. Then, you will see the updates and notifications. Now, let's go to the video. Okay guys, now we are going to do unboxing laptop. So, just what we are going to do, we are going to seal. இப்ப அதினா சீல்ல வந்து பிரிச்சாச்சு சோ இத ஓரமா வச்சுக்கலாம் தென் இத வந்து ஓபன் பண்ணிக்கலாம் நம்ம சோ இந்த பக்கம் திருப்பிக்கிறேன் இப்ப அப்ப உங்களுக்கு இன்னும் கிளியரா தெரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சோ ஜஸ்ட் என்ன பண்ணலாம் ஓபன் பண்ணிக்கலாம் Okay, now I know. Yeah, okay. I think so. We can open this. Then we can open this. Now, the laptop is very small. That means the weight is very low. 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 So, open this. तो पाती ना रेंडी किलो कुल्ला दान रुको अब डी नानी करना लैपटॉप पर वेट और तभी एक तरीके काम करना तेरी था देन वंदु पाती ना यूज़ुअला कुल करामे चार्जर मैनुअल बुक दान गुड़तर काम है मैनुअल बुक वंदु उल्ले रखे ना वंदु चार्जर मटों उल्लो शो पनी काम करना देन वंदु लैपटॉप ऐना पन लाना ऑन पनी पाकला जस्ट इधर वंदे पस इंदल पाती ना फर्स्ट पाले लैपटॉप ले इधर लर को इंदल साइड ला गुड़तर पांग पावर बटन इधर पाती ना इंगे गुड़तर काम है सो ऑन पनी टें ऑन लाइट चो अभी इन सोल्डर चेक पनी पाकला पाती ना कील वंदु लाइट इरी तेरी था वाइट कलर ला इधर क्लिक का दादा अंग क्लिक पन इंगे दर लाइट ऐड जना उल्ल कंदा आना ऐड चे अभी इन सोल्डर टा आरतों सो पाती ना अल्ला रखे डिस्प्ले क्वालिटी नाला कुड़तर कांगे इधर रोम्बा स्लिम माँ रखे सो लाइट वेट आम रखे यूज पन रहते के सो इंगे मेनालो पोर्टेबला ऐडतर पोग मुड़ियो नम्बला ले सो आदु ओर नाला अड्वांटेज अभी इन सोल्डर नाइ दला नम्बे सो पाती ना लोडिंग आए आई थिंक ना ना नानी करना ये नंबर दा एल्ला कॉन्फ़िगरम पंट्रा मरी रिको रीसन ना न्यू लैपटॉप ला सो नंबर एल्ला में नंबर दा पंट्रा मरी रिको लैंग्वेज लंदे स्टेटअप लंदे एल्ला में नंबर दा पंट्रा मरी रिको सो वेट पनी पापो कीबोर्डों पाती ना नल्ला स्मूथ आदान गुड़तेर कांगा यूज पने दुको नल्ला सॉफ्ट आदा रखे की स्ट्रोक प्रेस पन मोद रोम्बा ईसिया रुक हार्डा इल्लाम ईसिया रुक सो यूस पन मोद ओरु नल्ला ओरु यूजर फ्रेंडलीयावे इरुकुम अप्पडी नानिक्किरेन लैपटॉप ना यूस पन्निट्टु इदोड फ्यूचर्सला एप्पडी इरुक्कु लैपटॉप उन्मैले वर्था इंद प्राइसुक्कु अप्पडी सोल्लिट्टु ना कंडिप्पा उंगलुक्कु रिव्यू सोल्रेन इप्पोदैक्कु नम्म लैपटॉप वंदु स्टेटअप मट्टुम पात्तिडलाम सो अदे सेम दा सोन्नदु AMD A6 वंदु कोडुत्तिरुक्कांग ना इंटेल्ला दा चेक पण्णा इंटेल रेट वंदु कोंजम हाई कॉस्टा इरुन्दुच्चु सो अदनाल पाथीना AMD A6 ए नम्म वांगिरुक्कोम सो पार्क्कलाम नम्म सो इत ओपनिंग आगटों ओपनिंग आगे कुछ डिले आगो अब नो वेट पड़ो नंब पाती जस्ट मूमेंट काम की पाती वेबकैम तंदा सो इन विषय वेबकैम तंदा देन वह पाती मैक तंदा सो नम्बर रोमे ईसिया इनबिल्ड मैकड़ा नेक्स्ट वो वाईफाई तंदर ब्लूटूथ तंदर बट और इतना CD drive மட்டும் CD drive மட்டும் நம்ம எக்ஸ்டர்னலா வந்து இன்செர்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் மோஸ்ட்லி இப்போ யாரும் CD drive யூஸ் பண்றது இல்ல எல்லாரும் பென் டிரைவ் தான் யூஸ் பண்ணிக்கிறோம் பட் இருந்தாலுமே ஒரு CD drive கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன காப்பி பண்ணி வச்சிருக்கிறதுக்கு ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஷேரிங் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி டைம்ஸ்க்கு நெக்ஸ்ட் வந்து நம்மளோட ஸ்மூத்தாக தான் இருக்குது இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ஈஸியாக வந்து கோட்டிங் வந்து போகாது நம்புகிறேன் ஏன்னா என்னோட பழைய இதில் பார்த்தீங்கன்னா தேய்ச்சி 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 கோட்டிங்கே இதுலேருந்து ஃபுல்லாகவே போயிருக்கும் தென் வந்து கிளிப் டைப்ஸும் அவங்க நல்லா ஸ்மூத்தாக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறேன் பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருக்குது யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் ஏன்னா எல்லாமே ஃபஸ்ட் வாட்டி பார்க்கும்போது க்யூட்டாக இருக்கும் பட் ஆனால் யூஸ் பண்ண ஹார்டாக யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸோ பார்க்க எல்லாமே ஓகே மாதிரி தான் இருக்குது நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம ரிவ்யூஸ் வந்து போடலாம் ஏன்னா பார்த்த உடனே இது க்யூட்டாக இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது யூஸ் பண்ணால் தான் நமக்கு எதுவாக இருந்தாலும் தெரியும் ஓகே இதில் ஸ்டெட்டப் ஆகிடுச்சு ஸோ இதில் என்ன காமிக்கிறேன் வெல்கம் அப்படின்னு கேட்குது ஓகே Ready for all you plan to do. Use
your voice or the keyboard along the way, and if you'd like me to stay quiet, just select the little microphone icon towards the bottom of your screen. If you need an assistive screen reader, press the Windows, Control, and Enter keys at the same time. So, escape kudukuren, escape kudutom, escape aagala. So, idu fulla kettu aagum pole. Okay. திருப்பியும் அகைன் அது என்னதுன்னா ஜஸ்ட் ஏ மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. ஓகே, இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், டிஃபால்ட்டாக யுனைடெட் ஸ்டேட்னு இருக்குது அதுவே இருக்கட்டும். ஸோ நான் என்ன பண்ணால் ஜஸ்ட் எஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். எஸ்ன்னு கொடுத்தோடனே திருப்பியும் அகைன் ஜஸ்ட் மூமெண்ட், அதாவது நம்ம ஓஎஸ் போட்டதுக்கப்புறம் ஒரு மூமெண்ட்ஸ்லாம் கேட்கும் பார்த்தீங்களா அதே மாதிரி தான். ஸோ ஓஎஸ் போட்டதுக்கப்புறம் நீங்கள் எப்படி ஸ்டெப் அப் பண்ணிங்களோ அதே மாதிரி தான். இதில் வந்து யூஎஸ்ஏ சம்திங் கேட்குது, நான் வந்து இதுக்கும் அகைன் வந்து என்ன கொடுத்துருவேன், இங்கிலீஷ் இந்தியன் கொடுக்கலாமா யூஎஸ்ஏன்னு கொடுக்கலாமா. ஸோ நான் யூஎஸ்ஏ கொடுத்துக்கிறேன், கொடுத்துட்டு ஜஸ்ட் எஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஸ்கிப் கொடுத்துருவேன், நான் லாஸ்ட்டாக வந்து எனக்கு தமிழ் கீபோர்ட் வேணால் கூட நான் ஆட் பண்ணிப்பேன். ஸோ இப்போதைக்கு எனக்கு இங்கிலீஷே ஓகே தான், ஸோ நான் அதையே கொடுத்துக்கலாம் நம்ம. ஸோ ஜஸ்ட் அ மூமெண்ட் அகைன் காமிக்குது. தென் வந்து நெட்ஒர்க் டைப் கேட்குது, இப்போதைக்கு நான் நெட்ஒர்க் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, என்னோட நெட்ஒர்க்கோ இல்லை ஷோ ஆகுது, பட் இப்போதைக்கு வேணான்னு சொல்லிட்டு ஐ டோன்ட் ஹவ் இன்டர்நெட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சீக்கிரமாக வந்து ஸ்கிப் பண்ணணும்ல அதுக்காக தான். ஸோ இதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கொடுக்கலாம், கண்டினியூ த கண்டினியூ வித் லிமிடெட் ஸ்டெப். ஸோ இதுக்கும் இதையே கொடுத்துக்கலாம், ஏன்னா நம்ம அப்புறம் கூட வந்து ஸ்டேட் அப் பண்ணிக்கலாம் நம்ம இஷ்டத்துக்கு புரியிற மாதிரி. ஸோ இதுக்கு வந்து அசெப்ட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுக்கல, கண்டிப்பாக நீங்கள் என்ன ஒன்று டைப் பண்ணணும் தான் கேட்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எரர் குரு அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா எரர் குருன்னு கொடுத்தாச்சு. தென் வந்து நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுக்கலாம். பாஸ்வேர்டு கேட்குது, பாஸ்வேர்டு வேணாம். ஸோ அதனால் அப்படியே நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன், பாஸ்வேர்டு தேவையில்லை அப்படின்னு. வேணும்னா பாஸ்வேர்டு வந்து நம்ம போட்டுக்கலாம். தென் இதுக்கு வந்து என்ன கொடுக்கலாம்னா ஆக்சஸ் சர்டிவைஸ், இப்போதைக்கு நம்மளுக்கு எதுவும் வேணாம் நோ அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். இதுக்குமே இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ இருந்தாலும் அசெப்ட் கொடுத்துக்கிறேன், என்றைக்காக யூஸ் ஆகும் இது. ஸோ இதுக்கும் அசெப்ட் கொடுத்துக்கலாம், எல்லாத்துக்குமே அசெப்ட் அசெப்ட் கொடுத்து பார்க்கலாம். ஓகே, இதுக்கும் அப்படியே நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம், நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம், எல்லாத்துக்குமே அப்படியே நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் கம்ப்ளீட் அப்படின்னு நினைக்கிறேன், ஆல்மோஸ்ட் டன் அப்படின்னு வந்துச்சு. ஸோ இது கொஞ்சம் நேரம் பெனாத்திட்டு இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிடும். ஓகே, ஒரு வழியாக நம்மளுக்கு விண்டோஸோட மெயின் பிக்சர் வந்துடுச்சு ஹாய் அப்படின்னு. ஸோ இதில் கொஞ்சம் ஆட்ஸ் மாதிரிலாம் காமிப்பாங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு உள்ளே போயிடும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அந்த கார்னர், லெஃப்ட் கார்னர், ரைட் கார்னர்லாம் காமிப்பாங்க, ஷோ பண்ணி காமிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும், ஒரு 7 கலர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். போர்ட்ஸ் நான் காமிக்கிறேன், எப்பயுமே கொடுக்குறதா சின்னது சார்ஜிங் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ஏர், அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹேர்லாம் வந்து லாக் ஆகிடும் அப்படி, அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். தென் யூஷுவலாக கொடுக்குற மாதிரி சார்ஜர் போர்ட், ஈத்தர்நெட் போர்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அது HDMI போர்ட், அது USB கேபிள் போர்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஒரு மைக் தந்திருக்காங்க தெரியுதா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மைக் இருக்குது. தென் அப்படியே இன்னும் கொஞ்சம் மூவ் பண்ணி பார்க்கலாம். தென் வந்து என்ன ப்ராசஸ் யூஸ் பண்ணுறாங்கன்னா AMD A6 வந்து யூஸ் பண்ணுறாங்க. தென் இந்த பக்கம் வந்தீங்கன்னா சிடி டிரைவ் தந்திருக்காங்க. தென் வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா சார்ஜர் ரெண்டு வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் இதில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வரும், தட்ஸ் மீன்ஸ் ஏன்னா இந்த இடத்துல வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வரும். பட் நம்ம வந்து ஃபிங்கர் பிரிண்ட்லாம் தேவை கிடையாது, நம்ம அவ்வளோ ஐரேஞ்சுக்கெலாம் யூஸ் பண்ண போகிறதில்ல. பட் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வேணும்னா ஃபிங்கர் பிரிண்ட் லேப்டாப் இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் கை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். தட்ஸ் மீன்ஸ் ஃபோனில் நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப்கேமும் தந்திருக்காங்க. ஸோ வெப்கேம் ஆனோடனே பார்த்தீங்கன்னா அதில் பக்கத்தில் இருக்க இடத்துல லைட் ஏரிய ஆரம்பிக்கும், உங்களுக்கு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் மாதிரி தெரிஞ்சு பார்த்தீங்களா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட் ஏரிய ஆரம்பிக்கும், ஏன்னா வெப்கேம் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு. ஸோ ஆல்மோஸ்ட் டன்னு வந்துச்சு, பார்த்தீங்கன்னா லேப்டாப் வந்து ஆன் ஆகிடுச்சு தெரியுதா. உண்மையிலே நல்லா இருக்குது பார்க்க இன்டர்ஃபேஸ். ஸோ தெரியுதா. ஸோ இது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு இதோடய யூசேஜ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு லைவாக க்ளியராக சொல்லித்தரேன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரிவ்யூ வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு அன்பாக்சிங் தான் போட்டிருக்கேன், நெக்ஸ்ட் வீடியோவில் இதை யூஸ் பண்ணிவிட்டு இதோட யூசேஜ் எப்படி இருக்குது, தென் இதோட ஃபியூச்சர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதான் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனே கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.